வணக்கம் அண்ட் வெல்கம் டு டுடேஸ் டெக் இன் 5 minutes எபிசோட் நம்பர் 33. இது தி அக்லி சேனல். நான் மிஸ்டர் என் கூட இருக்காரு மிஸ்டர். வாங்க இன்டர்வியூ டெக்னிக்ஸ் எல்லாம் டக்குன்னு பார்த்துடலாம். நீங்களே ஆரம்பிங்க மிஸ்டர். ஆரம்பிச்சிடலாம் மிஸ்டர். ஃபர்ஸ்ட் நியூஸ் என்னன்னா, கொஞ்ச நாள் முன்னாடி ரொம்ப ஹாட்டான நியூஸா இதுதான் இருந்துச்சு. என்னன்னா, ஃபேஸ்புக் வந்து ஜியோவோட ஷேர்ல 10% வாங்குறாங்க அப்படின்ட்டு. அது வந்து ரொம்ப பெரிய டீல் இல்லையா? அது வந்து ரொம்ப ஹாட்டான நியூஸாகவும் இருந்துச்சு. அதுக்கு இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஆன்டி த்ரஸ்ட் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா, இப்போ கவர்மெண்ட் வந்து கோ கொடுத்தாதான் இந்த டீல் வந்து க்ளோஸ் ஆகும். இப்போ என்ன பார்த்துட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரி இந்தியன் பீப்புளோட டேட்டா ஃபாரின் கண்ட்ரியோட ஒரு கம்பெனிக்கு போலாமா வேணாமா, அதுக்கு வந்து நிறைய ரெகுலேஷன்ஸ் எல்லாம் செட் பண்ணுமா அப்படின்லாம் செக் பண்ணிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் கோ கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த டீல் க்ளோஸ் ஆக முடியும். ஓகே, ஸோ வேர்ல்டு வைடு இருக்க எல்லா மக்களும் நியூஸை எந்த மீடியம்ல இருந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு ஒரு பெரிய சர்வே கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நியூஸோட ஃபர்ஸ்ட் மீடியம்னா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வாட்ஸ்அப் தான். எல்லாருமே வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில இருந்து நியூஸ் படிக்கிறாங்க. ஆனால் வேர்ல்டு வைட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நியூஸ் அதிகமாக படிக்கிறது வந்து ஃபேஸ்புக்கில், அதுக்கு அடுத்தது யூடியூப்ல, மூணாவது பிளேஸ் வாட்ஸ்அப்ல இருக்கு. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நியூஸ் மீடியமாகவே ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற ட்விட்டர் இல்லையா? ஸோ எல்லா பிரேக்கிங் நியூஸ், ட்ரெண்டிங் நியூஸ் எல்லாமே பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம ட்விட்டருக்கு தான் போவோம். அப்படிப்பட்ட ட்விட்டர்லேயே வந்து 19% ஆஃப் பீப்புள் தான் ஃபர்ஸ்ட் நியூஸ் பார்க்குறாங்களாமா. ஆனால் இன்ஸ்டாகிராம் நியூஸுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் தெரியல. ஆனால் இன்ஸ்டாகிராமில் 18.1% ஆஃப் பீப்புள் வந்து ஃபர்ஸ்ட் நாங்கள் நியூஸ் பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்களாமா. ஸோ சம்மந்தமே இல்லாத இன்ஸ்டாகிராம் கூட ட்விட்டரை தூக்க போகுது கூடி சீக்கிரமே. ஆமா, இது ஷாக்கிங்கா தான் இருக்கு கேக்குறதுக்கு. ஆமா, கொஞ்சம் சோகமா தான் இருக்கு எனக்கு. சீரியஸாவே. ஓகே, அடுத்த நியூஸ் என்னன்னா, எப்பவுமே சாம்சங் தான் போன் மேக்கர்ஸ்ல வந்து டாப், ஐ மீன் நம்பர் 1 பொசிஷன்ல இருப்பாங்க. இப்போ வந்து ஹுவாவே முந்திருக்காங்க. என்னடான்னு பார்த்தா, உலகம் ஃபுல்லா கொரோனா பரவி இருக்கனால சாம்சங்கோட மெயின் பிளேசஸ் ஆன கொரியா, அப்புறம் இந்தியா, லாட்டின் அமெரிக்கா, இந்த பிளேஸ் எல்லாம் சாம்சங்கோட சேல்ஸ் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி சைனால வந்து கொரோனா சுச்சுவேஷன்லாம் பேக் டு நார்மல்னால ஹுவாவேவோட சேல்ஸ் அதிகமா இருக்கு. இதனால சாம்சங் எப்பவுமே இல்லாத மாதிரி சாம்சங் வந்து கீழே இறங்கி ஹுவாவே இப்போ நம்பர் 1ல இருக்காங்க. ஹுவாவே தான் ஏப்ரல் 2020 படி நம்பர் 1 ஸ்மார்ட் போன் மேக்கர்ஸா இருக்காங்க. ஓகே, நம்ம ரெட்மி K30 Pro இந்தியாவுக்கு வந்துரும் சொல்லிட்டே இருக்கும் இல்லையா? சொல்லிட்டே இருக்கோன்னே பல நாளா சொல்லிட்டு இருக்கோம். இப்போ ரெட்மி K40 அது வந்து சைனால ஆல்ரெடி ஒரு சர்டிபிகேஷன் போர்டில் வந்து ஸ்பாட் பண்ணியிருக்காங்களாமா. 3C சர்டிபிகேஷன் அப்படின்னு அது வாங்குற இடத்துல ஸ்பாட் பண்ணியிருக்காங்க. இது வந்து 33 வாட் சார்ஜரோட வரும். அநேகமா என்ன ப்ராசஸரோட வரும்னு நினைக்கிறீங்க நீங்க? டைமென்சிட்டி 1000ல கூட ஏதாவது போன்லாம் வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா, இந்த போனா கூட இருக்கலாம், அது தெரியல. ஆனா ரெட்மி K40, ஐ மீன் ரெட்மி K30 இந்தியாவுக்கு வருமா வராதான்னு தெரியாது. ரியல்மி X3 Pro கன்ஃபார்மா இந்தியாவுக்கு வரும். டேட்டா சொல்லிட்டாங்க. என்னன்னா ஜூன் 25 வர போகுதாமா. ஆனா ரியல்மி X3 இது வந்து என்ன ப்ராசஸர்ல வருங்கிறது தெரியல. 765 அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், X3 Pro யூரோப்ல ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணிட்டாங்க. போன வருஷம் சிப்பான ஸ்னாப்டிராகன் 855+ தான் இது பண்ணியிருந்தாங்க. அதுலேயே கொண்டு வந்தாலும் பரவாயில்ல. பட் ஆனால் ரேட் வந்து இது வந்து ஒரு 35,000 வச்சாங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரெட்மி X3 இது வந்து 20,000க்கு வந்து கொண்டு வரணும் அப்படின்னு பிளான் பண்ணிருக்காங்களாமா. ஓகே, அப்படியே ஆப்பிள் ஐபோன் 12 Pro அண்ட் 12 Pro Max அதை பத்தின நியூஸ்க்கு போவோம். அவங்க வந்து கண்டிப்பா 120 Hz டிஸ்பிளே கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஆல்ரெடி ஐபேட்லாம் இருந்ததுதான், ப்ரோ மோஷன் டிஸ்பிளே அப்படின்ட்டு. ஸோ அந்த ப்ரொமோஷனை இப்போ ஐபோன்ஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. அது போக இது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாச் வந்து குட்டியா இருக்கும்ன்றது ஆல்ரெடி நம்ம பார்த்ததுதான். பாடியும் தின்னா இருக்க போதாமா, இன்னுமே கொஞ்சம் தின்னாதான் இருக்கும், சைடும் ஃபிளாட்டா இருக்கும். ஸோ பாடி தின் ஆகுது அப்படின்னா மறுபடியும் ஐபோன் ரிவர்ஸ்ல போறாங்களா, பேட்டரி சைஸ் கம்மி பண்ணிடுவாங்களா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனா அங்கதான் அது பெரிய ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. பாடி சைஸ் தின்னானாலுமே பேட்டரி சைஸ் வந்து பெருசாக்கணும் அப்படின்றாங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தா, மதர் போர்டுக்கான இடத்த கம்மி பண்றாங்களாமா. எப்படி அப்படின்னா, மதர் போர்டை 2ஆ மடிச்சு மல்டி லேயர் மதர் போர்டு மாதிரி கிட்டத்தட்ட. ஓகே, ஸோ மதர் போர்ட் எடுக்கிற ஸ்பேஸ் வந்து கம்மி பண்ணிட்டு அந்த ஸ்பேஸ்லயும் பேட்டரியை போட்டு ஃபில் பண்றதுனால இது வந்து அப் டு 4400 mAh வரைக்கும் கூட பேட்டரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஐபோன்ஸ் எல்லாம் ஆல்ரெடி இப்ப இருக்க கரண்ட் இந்த லேட்டஸ்டா வந்துச்சு குட்டி ஐபோன், அதை தவிர மிச்ச எல்லா ஐபோனுமே வந்து பேட்டரி லைஃப் கிங்ஸ் தான். ஆமா, அது இன்னுமே சாலிட் ஆக போகுது அந்த பொசிஷன். சூப்பர், பரவாயில்ல. இந்த மாதிரி புது டெக்னிக்ஸ் எல்லாம் கொண்டு வராங்க ஆப்பிள். ஆமா, அதே மாதிரி ஸ்னாப்டிராகன் வந்து இன்னைக்கு ஒரு புது ப்ராசஸர் லான்ச் பண்ணிருக்காங்க. இது என்ன, ஸ்னாப்டிராகன் 690 வந்து 6 சீரீஸ்ல வர ஃபர்ஸ்ட் 5G
சிப் ஆமா. ஸோ இது வந்து எதோட சக்சஸர்னா ஆல்ரெடி இருக்க ஸ்னாப் டிராகன் 675 அதோட சக்சஸர் தான் 690. பட் இதுல ஷாக்கிங்கான நியூஸ் என்னன்னா இப்போதைக்கு மிட் ரேஞ்சில் டாப் ப்ராசஸர் எதுனா ஸ்னாப் டிராகன் 765 தான். இதோட CPU ஸ்னாப் டிராகன் 765 விட அதிகமான பெர்சன்டேஜ், அதாவது இதோட கிளாக் ஸ்பீட் வந்து ஸ்னாப் டிராகன் 765 விட 690 வந்து அதிகமா இருக்காமா. இது பேர் ஏன் இப்படி எல்லாம் வைக்கிறாங்கன்னு தெரியல. பட் ஆனா இந்த ப்ராசஸர் ஃபர்ஸ்ட் யார் யூஸ் பண்ண போறாங்கன்னா நோக்கியா, எல்ஜி, மோட்டோரோலா இவங்க தான் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ண போறாங்களாமா. ஸோ 6 சீரீஸ்ல ஒரு 5G சூப்பரா இருக்கு. அதே மாதிரி இன்னொன்னு என்னன்னா இது வந்து 120 ஹெர்ட்ஸ் டிஸ்பிளே வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். ஆல்ரெடி போக்கோ X2லாம் 730 யூஸ் பண்றாங்க. ஆனா அது 120 ஹெர்ட்ஸ் டிஸ்பிளே யூஸ் பண்ணாலும் அது அந்த ப்ராசஸர் அவ்வளவு கேப்பபிளா புஷ் பண்ணல அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல. பட் ஆனா இது வந்து இதுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கு. அதே மாதிரி இது 192 மெகா பிக்சல் வரைக்கும் சப்போர்ட் பண்ணுவோமா. ஓகே ஓகே, வச்சிட வேண்டியதான். ஓகே, ஸோ இன்றைய டெக்னிக்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சீக்கிரம் பார்ப்போம். டாடா பை.